வந்துட்டு இது எப்படி வந்து ஃபிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த சேர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எவ்வளோ குயிக்கா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு பாருங்க. இத வந்துட்டு நம்ம ஹைட்டும் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ தான் இதோட மேக்ஸிமம் ஹைட்டு. இதுக்கு மேல நம்ம வந்துட்டு ஹைட் வந்து ஏத்த முடியாது. ஹைட் வேணா கொஞ்சமா குறைச்சு வேணா வச்சுக்கலாம். அது மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு உள்ள சேஃப்டி ஹார்னஸ வந்து குடுத்துருக்காங்க. இதில பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாரி நெறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. இன்னும் டிஃப்ரெண்ட் வேரியன்ட் சேரும் இருக்கு. நீங்க வந்துட்டு அதெல்லாம் வந்து நீங்க மைஜிராஃபி வெப்சைட்ல தான் வந்து பார்த்து வாங்க முடியும். எனக்கு வந்துட்டு இந்த கலர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால வந்து நான் பாப்பாக்கு இந்த கலர் வந்து சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். இதிலே வைப்ரண்ட்டான ரெட் கலர், ப்ளூ கலர் எல்லாமே வந்து இருக்கு. எனக்கு இந்த பிங்க்